American English Center. Today we are going to start with a new book. This book is about integrated English programs. You have grammar, you have stage presentations, then interview questions, your personality development, accent. So it is an integrated program. And first we have come here to the grammar part, video one. It's integrated English grammar book. English book, it is first is the grammar. So integrated English book, it is the grammar one. So video number one, we have come here. So not only learning English is important, to develop your personality, it is the interview techniques, it is your personality oriented reading, writing and listening, speaking skill development, then philosophies, stage presentations. So we teach you all those things over here, including letter writing and all those things. So video number one, ye, an and the. What do you mean by ye, an and the? Ye is called definite. What is ye is called? Ye and an. Indefinite article. Which is a definite article? The is a definite article. The is a definite article. Ye and an is indefinite article. So the topic here is ye, an, and the. What do you mean by that? What do you mean by article, sir? You go through the paper. You read in Hindu paper. The central part in essay format it will be given. It can be called as an article. Article are the things. Articles are a, an, and the, right, sir? So you have three meanings. So article, indefinite article, a and an, definite article, the. Definitely you are saying, then you are using the. Indefinite article is a and an. We should use a. Where do you use a? With the noun which starts. If the noun is one, we should use a. If the noun is singular, if the noun is singular, if the noun and singular, and if it, and which starts with, what is that? Letters B, C, D, F, G, H, J, K, L, M, N, P, Q, R, S, T, V. How many are there? How many letters are there? Can you count? 21. How many letters are there in English? 36. 5 are vowels. Other than the vowels, all of the letters are there. So you are using A. If the noun is one, if the noun is one, you are using A. That is with a consonant. See, for example, these are all called consonant. What do you say? For one boy, you say a boy, a cat, a dog, a fish, a zebra. So if it is one, you are using ye. We should use an. Where do you use an? With WXYZ. WXYZ is there. See here, B, C, D, F, G. How much here? Can you count it? WX 17, 18, 19, 20, 21. So for W, X and Y, Z, if it is one, singular, noun is singular, then you use what? An, right? Now, the nouns which starts with vowel sounds, what are the nouns which starts with vowel sounds, sir? A, E, I, O, U, right, sir? W, X, Y, Z. See, we should also use an before the noun starting with H, but only if the H is mute or silent. If the H sound is silent, there you are using what? An. See, for example, A, it is an indefinite article. What is A, indefinite article? See, a car, an orange. An orange. It starts with a vowel. O. An R. H-O-U-R. How do you pronounce? You don't give the H pronunciation.
you just give the pronunciation of R, O-U-R, an aeroplane, aeroplane. So A-E, right, sir? So we should not use an before U, starting sound nouns, and E-U starting nouns, if they sound like U. If the word noun starts with, and if the sound comes as E-U, like Y-O-U, then you are not supposed to use, what is that? See here, a European. You don't say an European, you say an European, European. It starts with Y-O-U. And not an European, you are not supposed to use an European. A university, university, Y-O-U, university. You don't say an university, even though E is a vowel, U is a vowel, you are not supposed to use an. Able to understand? Because the pronunciation sounds like Y-O-U. Right? Okay. A European, a university, and not an European and an university. Right? Mostly you might have heard any word starting with, any noun starting with A-E-I-O-U. And if it is only one, when you want to mention about it, then what you have to do? You have to write an. You have to use the article, indefinite article an. But no, here you are not supposed to use an university, an European. You are supposed to use only a university and a European. Right, sir? Now coming here. A is used. Where do you use A? To mention a particular member or a person in a group. In this group, there is one boy. I want to mention about one boy. 191 countries are there in this world. And you want to mention about one country. There you are using A, right? When you want to mention a particular member or a person in a group, in a class, or with the names of jobs, there you use A. Is it doctor? Is a student? Is a collector? Right? If it is only one, you want to name names of jobs, particular member or a group in a person in a group, then you are using A. Right? Particular member of group or class. My friend is an engineer. Mind you, my friend is an engineer. Engineers, thousands of engineers are there. Engineer is a specialization of job. So my friend is one particular engineer. There you are using an. An engineer. My friend is an engineer. Why do you use an, sir, instead of a? Because the noun starts with vowel, e, right? So you are using an. She is a dancer. You don't use an dancer. You are using a dancer. Because D is a consonant, right? Next, my brother is a businessman. B starts with a consonant. So you are using A. If it is a vowel, noun, if it is only one, there you are using an. But you have to be careful. See here, even though it starts with E, a vowel, U, a vowel, still the pronunciation like Y-O-U, then you are using only A and not an. My brother is a businessman. Use A and an with the names of the days. With the names of the days. I got a promotion on a Monday. On a Monday morning. I got a promotion on a Monday morning. I will come to your home on a Sunday. So, A and an is used with the days. What are the days, sir? Monday, Tuesday, Wednesday, all these 7 days are called days. And when you want to mention with the names of the days, we use A and an. I will come to your home on a Sunday. A and an is used with nationalities. He is an Indian. He is an American. A, it is a vowel. He is a Japanese. J is a consonant. So you are using, want to mention one particular person. There you are using A. Right? A and an with the religion. Religion. He is a Christian.
Kadar is a Muslim. Indu. Right? Why? Indu. You start with I. So the pronunciation starts with I. So is an Indu. Indu. Right, sir? So what you are able to understand, sir? In short, ye and the are called definite articles and indefinite articles. The is called the definite article. Ye and an is called indefinite article. And we should use ye with the noun. We are using ye with the noun. In singular, which starts with B. It starts with B. It starts with C, G, F, G, H, K. So all these nouns starting with these letters, if it is only one, there you are using A. But when it starts with the vowels A, E, I, O, U, there you are using AN, W, X, Y, Z, right? Now coming here, we should also use AN before noun starting with H, only if the H is mute or silent. So you are using, yes, what is that you are using? What do you understand by this? We should use AN before H. Word, when H is silent, right, sir? A car, a noun orange, an R, an aeroplane. And before U starting sound nouns, EU starting. See, A European, A university, you don't use. An European and an university, even though it comes starts with E and U. Now coming here, A is used to mention a particular member or a group in a group in a class with the names of jobs. A is used to mention a particular member or a person in a group, in a class, or with the names of jobs. See, my friend is an engineer. She is a dancer. My brother is a businessman. We use A and an with the names of days. With the names of the days, you are using A and an. On a promotion on a Monday morning, I will go home on a Sunday. Then A and an with the nationalities, Indian, American, if they are only one, you are using an. Japanese. And A and an is used with the religion, Christian, Muslim, Hindu. Hope you are able to get it. I request this gentleman to come forward and tell what you are able to understand. One, come. Next, you have to follow with. Yes, start. Good morning, all. I am Hari Prakash. In this class, we would have learned an and the. A and an are indefinite article and the is a definite article. We should use a with the noun. And the consonant starts with B, C, D, F, G, H, J, K, L, M, N, P, Q, P, Q, R, S, T, V, and the consonants. And the earn starts with the remaining letters for W, X, Y, Z, and vowels also. We should also use an with the letter H. The H should be silent or mute. Here some examples for indefinite article is given. We should not use an before you. And the example is given here. A is used to mention a particular person in a group or class. Here some examples are given. And thank you. In today's class, we got information about an and I are indefinite articles and those are definite articles. We should use an as a noun and other 17 words are consonants. And we should use an as an before W, X, Y, Z words. Where H is a mute or silent words. Indefinite articles. We should not use an before you. நண்பர்களே, உங்களை ஏஸ் அமெரிக்கன் வகுப்புகளுக்கு வரவேற்கிறோம். இங்கே இன்டகிரேட்டட் இங்கிலீஷ் புக் என்று போட்டிருக்கிறது. இன்டகிரேட்டட் என்றால் என்ன? பொதுவாகவே ஆங்கிலம் கற்க வருகிறார்கள். இன்டகிரேட்டட் என்று சொல்கிற பொழுது ஆங்கிலம் பேச அறிவதோடு மட்டுமல்லாமல் பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் என்று சொல்லக்கூடிய அகத்தாய்வு, மேடை பேச்சு திறன்கள், இன்டர்வியூ ஸ்கில்ஸ் என்று சொல்லக்கூடிய நேர்முக தேர்வு பயிற்சிகள், பாடி லாங்குவேஜ் உடல் கூறும் மொழிகள் போன்ற அனைத்து தன்மைகளையும் ஒருங்கிணைந்து கொடுக்கப்படுகிற முதல் புஸ்தகம் தான் இந்த இன்டகிரேட்டட் இங்கிலீஷ்
என்று சொல்லக்கூடிய கிராமர் இன்டகிரேட்டட் இங்கிலீஷ் அதில் கிராமர் ஒரு பிரிவு. இது எங்களுடைய 10வது புஸ்தகம், எங்களுடைய இன்ஸ்டிடியூஷனுடைய 10வது புஸ்தகம். ஸோ இன்டகிரேட்டட் இங்கிலீஷ் ப்ரோக்ராம், அங்கே ஆங்கிலமும் இருக்கும், பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் இருக்கும், கார்ப்பரேட் இங்கிலீஷ் இருக்கும், இன்டர்வியூ ஸ்கில்ஸ் இருக்கும், குரூப் டிஸ்கஷன்ஸ் இருக்கும். ஸோ அனைத்தும் ஒருங்கிணைந்து ஒரு மாதத்திலே கற்றுக் கொடுக்கப்படுகிற இந்த இன்டகிரேட்டட் இங்கிலீஷ் ப்ரோக்ராம் முதல் வீடியோ. ஆங்கில கிராமரை எடுத்திருக்கிறோம், வீடியோ நம்பர் 1. பொதுவாகவே ஆங்கிலத்தில் ஆரம்பிக்கிற பொழுது ஏ என்றால் என்ன, ஒரு ஆங்கிலத்தினுடைய முதல் எழுத்து ஏ, அதுவும் சரியாக ஏ என்றால் ஒரு என்ற அர்த்தத்திலே வருகிறது. ஏன் என்றால் என்ன, ஓர் என்று சொல்கிறோம் தமிழிலே, ஓர் இரவு என்று சொல்கிறோம், ஓர் ஊர் என்று சொல்கிறோம். ஸோ உயிரெழுத்துடன் ஆரம்பிக்கக்கூடிய ஊர், இரவு, ஈ போன்ற எழுத்துக்கு முன்னாடி ஓர் பயன்படுத்துகிறோம். அந்த ஓர் தான் இந்த ஏன், ஒரு ஓர். த என்றால் என்ன, பொதுவாகவே த என்றால் ஆங்கிலத்திலே அதை மரியாதை நிமித்தமாக சொல்லுவார்கள், த மேனேஜர். மேனேஜர் என்று சொன்னால் வெறும் மேனேஜர் என்று கடிதம் எழுதினால் தூக்கி எறிந்து விடுவார். த மேனேஜர், த ஹெட் மாஸ்டர், த பிரின்சிபல். இங்கே த என்பது அந்த அல்ல, அது ஒரு மரியாதை நிமித்தமாக அந்த த பயன்படுத்துகிறோம். தி என்று சொல்லலாம், த எப்பொழுது தீயாக மாறிவிடுகிறது என்று பார்க்கிற பொழுது டிஎச்இக்கு பின்னாடி உயிரெழுத்துக்கள் வருகிற பொழுது அது மெய்யெழுத்தாக த என்று வருகிறது. ஸோ தி என்று வருகிறது. ஸோ உயிரெழுத்தையும் மெய்யெழுத்தையும் ஒப்பிட்டு அதற்கு தகுந்தபடி த தி என்று வருகிறது. உதாரணத்துக்கு ஏ அண்ட் இன்டெஃபினிட் ஆர்டிக்கல் என்று சொல்கிறோம். ஆர்டிக்கல் என்றால் என்ன, பொருட்களை சொல்லுகிறோம். ஆர்டிக்கல் என்றால் கட்டுரைகளை சொல்லுகிறோம். ஆர்டிக்கல் என்றால் ஏ அண்ட் சொல்லுகிறோம். ஸோ இங்கே ஏ அண்ட் ஆர்டிக்கல் என்று சொல்கிறோம். அது இன்டெஃபினிட் என்றால் என்ன, இன்டெஃபினிட் என்றால் என்ன, டெஃபினிட் என்றால் உறுதியான, இன்டெஃபினிட் என்றால் என்ன, உறுதியற்ற ஆர்டிக்கல். ஸோ உதாரணத்திற்கு வி ஷுட் யூஸ் ஏ வித் த நவுன் இஃப் த நவுன் இஸ் சிங்குலர். நாம் எப்பொழுது ஏ பயன்படுத்துகிறோம், ஒரு பெயர்ச்சொல், அந்த பெயர்ச்சொல் ஒன்றாக இருக்கிறது, விச் ஸ்டார்ட்ஸ், அது மெய்யெழுத்துடன் ஆரம்பிக்கப்பட்டிருக்க வேண்டும். ஒரே ஒன்று, வா என்று சொல்கிறோம், பையன், ஒரு பையன் இருக்கிறான், அவன் ஒன்றாக இருக்கிறான். பி என்பது மெய்யெழுத்து, பி என்பது மெய்யெழுத்து, அது ஒரே ஒரு பையனை பற்றி குறிப்பிடுகிற பொழுது இஸ் ஏ பா என்று சொல்கிறோம். இட் இஸ் ஏ கேட் என்று சொல்கிறோம். இட் இஸ் ஏ டாக் என்று சொல்கிறோம். ஏ ஃபிஷ் என்று சொல்கிறோம். ஏ காட் என்று சொல்கிறோம். எச் வருகிறது, ஏன் ஹவுஸ், எச் வருகிற பொழுது சில சமயம் ஏன் என்று சொல்கிறோம். ஜே ஜாக் என்று சொல்கிறோம். ஏ கைட் என்று சொல்கிறோம். ஏ லெமன் என்று சொல்கிறோம். ஒன்றாக இருக்கிற பொழுது பக்கத்தில் இருக்கக்கூடியது மெய்யெழுத்துடன் ஆரம்பிக்கக்கூடிய பெயர்ச்சொல்லாக இருந்தால் அங்கே நாம் ஏ பயன்படுத்துகிறோம். வி ஷுட் யூஸ் ஏன், ஏன் எங்கே யூஸ் பண்ணுகிறோம், சில சமயங்களிலே டபிள்யூ, டபிள்யூ என்று பாருங்கள், ரெண்டு யூ, யூ என்றாலே உயிரெழுத்து, டபிள்யூ என்று சொல்கிறோம். எக்ஸ் என்று சொல்கிறோம், ஒய் என்று சொல்கிறோம், ஜெட் என்று சொல்கிறோம். ஏஇஐஓயுக்கு ஆரம்பிக்கக்கூடிய பெயர்ச்சொற்கள் அது ஒன்றாக இருந்தால் அங்கே ஆன் பயன்படுத்துகிறோம். ஆன் ஆப்பிள் என்று சொல்கிறோம், ஆன் ஆரஞ்ச் என்று சொல்கிறோம், ஆன் எலிஃபென்ட் என்று சொல்கிறோம், ஆன் இங்க் பாட்டில் என்று சொல்கிறோம், ஆன் அம்பரலா என்று சொல்கிறோம். அது ஒன்றாக இருந்தால் அந்த பெயர்ச்சொல் ஏஇஐஓயுல ஆரம்பிக்கிற பொழுது அங்கே ஆன் பயன்படுத்தப்படுகிறது. ரைட்டுங்களா, ரைட். வி ஷுட் ஆல்சோ யூஸ் ஆன் பிஃபோர் நவுன் ஸ்டார்டிங் வித் ஹெச், பட் ஓன்லி இஃப் த ஹெச் இஸ் மியூட் ஆர் சைலண்ட். ஹெச்சுடன் ஆரம்பிக்கக்கூடிய, ஹெச்சுடன் ஆரம்பிக்கக்கூடிய பெயர்ச்சொல்லுக்கு முன்னாடி அது ஒன்றாக இருந்தால் ஆன் கண்டிப்பாக போட வேண்டும். எப்பொழுதென்றால் அந்த ஹெச்சினுடைய உச்சரிப்பு இல்லாத பொழுது. இந்த ஹெச்சுடன் ஆரம்பிக்கக்கூடிய பெயர்ச்சொல் அந்த ஹெச்சுக்கு உச்சரிப்பு இல்லாத பொழுது, அந்த உயிரெழுத்து ஒன்றாக இருக்கிற பொழுது ஆன் பயன்படுத்துகிறாய். உதாரணத்திற்கு பாருங்க, ஆன் அவர், ஹெச்சு சவுண்ட் வருகிறது, ஆன் அவர் என்று போட்டு விடுகிறாய். ஏ கார், ஒரு கார். ஏன் ஆரஞ்சு, ஒரு ஆரஞ்சு. ஏன் ஆர், ஒரு மணி நேரம். ஏன் ஏரோப்ளேன், ஒரு ஏரோப்ளேன், ஓர் ஏரோப்ளேன் என்று வருகிறது. ஸோ உயிரெழுத்துடன் ஆரம்பிக்கக்கூடிய பெயர்ச்சொல் அது ஒன்றாக இருந்தால் அதற்கு முன்னாடி ஏன் ஹெச்சு, அந்த சத்தம், ஹெச்சு சத்தம் இருக்கிற பொழுது ஏன். அடுத்தது ஏன் ஆரஞ்சு. அடுத்ததாக பாருங்க, வி ஷுட் நாட்
use and before you starting sound nouns and you starting nouns if they sound like you. YOU போன்ற உச்சரிப்புடன் ஆரம்பிக்க பொழுது அது ஒன்றாக இருந்தால் நாம் கண்டிப்பாக உயிரெழுத்து பயன்படுத்தக்கூடாது. ஏ யூரோப்பியன், நல்லா நமச்சுக்க, யூரோப்பியன் என்று வருகிறதே, யூவுக்கு சத்தம் இல்லை, யூரோப்பியன் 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 என்று வருகிறதே. ஆக இந்த யூவுக்கும் சத்தம் இல்லாத காரணத்தினாலே ஏ யூரோப்பியன் என்று சொல்கிறோம். ஏ யூனிவர்சிட்டி, யூனிவர்சிட்டி என்று எண்ணிலிருந்து ஆரம்பிக்கிறோம், அந்த உயிரெழுத்து யூ பயன்படுத்துவதில்லை, ஆகையால் நாம் ஏ பயன்படுத்துகிறோம். நாட் ஆன் யூரோப்பியன் என்று சொல்லக்கூடாது, ஆன் யூனிவர்சிட்டி என்று சொல்லக்கூடாது. ஸோ பொதுவாகவே நாம் என்ன பார்த்தோம், ஆன் எங்கே யூஸ் பண்ணுகிறோம், ஓர் என்று சொல்லுகிறோம் தமிழிலே, ஓர், ஏ என்றால் ஒரு, ஓர் எங்கே பயன்படுத்துகிறோம், உயிரெழுத்துடன் ஆரம்பிக்கக்கூடிய பெயர்ச்சொல் அது ஒன்றாக இருந்தால் ஓர் பயன்படுத்துகிறோம். ஸோ ஆன் யூரோப்பியன், ஆன் யூனிவர்சிட்டி என்று வருகிறது. அடுத்ததாக இங்கே பாருங்கள், ஏஸ் யூஸ்ட், எப்பொழுது ஏ பயன்படுத்துகிறோம், டு மென்ஷன் ஏ பர்டிகுலர் மெம்பர் ஆர் ஏ குரூப் ஆர் ஏ பர்சன் இன் ஏ குரூப், எப்பொழுது ஏ பயன்படுத்துகிறோம், இந்த கூட்டத்திலே இருக்கக்கூடிய ஒரு பையனை பற்றி சொல்கிற பொழுது, ஏ பாய், ஒரு பர்டிகுலர் பையனை பற்றி சொல்லிக்கிற பொழுது, டு மென்ஷன் ஏ பர்டிகுலர் மெம்பர் ஆர் ஏ பர்சன் இன் ஏ குரூப் இன் ஏ கிளாஸ் ஆர் வித் ஜாப்ஸ், அவர்கள் என்ன வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் இந்த கூட்டத்திலே, இஸ் ஏ கலெக்டர் என்று சொல்கிறேன், இஸ் ஏ டாக்டர் என்று சொல்கிறேன், ஷீஸ் என்ன சீஃப் மினிஸ்டர் என்று சொல்கிறேன். ஆக ஒவ்வொருவரையும் அவருடைய தொழில் ரீதியாக சொல்லுகிற பொழுது அங்கே நாம் ஏ பயன்படுத்துகிறோம். பர்டிகுலர் மெம்பர் ஆஃப் ஏ குரூப் ஆர் ஏ கிளாஸ், மை ஃப்ரெண்ட் இஸ் ஏன் இன்ஜினியர், ஏன் இங்கே ஏன் போடுகிறாய், ஏன் இங்கே எதற்காக போடுகிறாய், தலையை சொரிந்து கொண்டு இருக்காது, ஏன் இங்கே பயன்படுத்துகிறாய், எங்கே பயன்படுத்துகிறாய், ஏன் என்ஜினியர், ஈயுடன் ஆரம்பிக்கக்கூடிய பெயர்ச்சொல் அந்த ஈ ஒன்றாக இருக்கிற என்ஜினியர், அந்த என்ஜினியர் ஒருவராக இருக்கிற காரணத்தினாலே ஈயிலிருந்து ஆரம்பிக்கக்கூடிய பெயர்ச்சொல் அது ஒன்றாக இருக்கிற காரணத்தினாலே ஆன் என்ஜினியர் என்று பயன்படுத்துகிறாய். இஸ் ஏன் என்ஜினியர், ஷீஸ் ஏ டான்சர், இங்கே ஏன் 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 போட மாட்டேன் என்கிறாய், ஷீ இஸ் ஹேண்ட் டான்சர் என்று ஏன் சொல்ல மாட்டேன் என்கிறாய், ஏனென்றால் அது மெய்யெழுத்தாக இருக்கிறது, டி என்பது மெய்யெழுத்து, இ என்பது உயிரெழுத்து, அது ஒன்றாக இருக்கிற காரணத்தினாலே ஷீ இஸ் ஏ டான்சர் என்று சொல்கிறாய். மை பிரதர் இஸ் ஏ பிசினஸ் மேன், ஏன் ஹேண்ட் பிசினஸ் மேன் என்று சொல்வதில்லை, பிசினஸ் பி எது எதனுடன் ஆரம்பிக்கிறது, மெய்யெழுத்துடன் ஆரம்பிக்கிறது, உயிரெழுத்துடன் ஏஇஎஃப்ஓயுடன் ஆரம்பிக்கிற பொழுது அது ஒன்றாக இருந்தால் அங்கே ஆன் போடுகிறாய், ஆன் இன்ஜினியர், ஏ பிசினஸ் மேன். அடுத்ததாக வி யூஸ் ஏ அண்ட் ஆன் வித் த நேம்ஸ் ஆஃப் த டேஸ், நாட்களினுடைய, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு போன்ற கிழமைகளுக்கு முன்னாடி ஏ அல்லது ஏன் பயன்படுத்துகிறாய், அது உயிரெழுத்தை பொறுத்து அல்லது மெய்யெழுத்தை பொறுத்து. ஐ காட் ஏ ப்ரமோஷன் ஆன் ஏ மண்டே மார்னிங், எனக்கு பதவி உயர்வு கிடைத்தது எப்பொழுது என்று பார்க்கிற பொழுது, ஒரு திங்கள் காலையின் பொழுது, ஒரு திங்கள் காலையிலே எனக்கு பதவி உயர்வு கிடைத்தது, ஏ என்று போட்டு விடுகிறாய், எம் மண்டே. ஐ வில் கம் டு யுவர் ஹோம் ஆன் ஏ சண்டே, நான் உன்னுடைய வீட்டுக்கு ஒரு ஞாயிற்றுக்கிழமை வருகிறேன், ஒரு ஞாயிற்றுக்கிழமை உன் வீட்டுக்கு வருகிறேன். ஸோ கிழமைகளுக்கு முன்னாடி, திங்கள், செவ்வாய், புதன் என்று சொல்லக்கூடிய ஆங்கிலத்திலே மண்டே, டியூஸ்டே, வெட்னஸ்டே, தேர்ஸ்டே, ஃப்ரைடே, இவைகளுக்கு முன்னாடி என்ன பயன்படுத்துகிறாய், ஏவும் ஆனும் பயன்படுத்துகிறாய். ஏன் ஆன் வித் நேஷனாலிட்டிஸ், நேஷனாலிட்டிஸ் என்றால் என்ன, நேஷன் என்றால் தேசம், நேஷனாலிட்டிஸ் என்றால் என்ன, அந்த தேசத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களை நேஷனாலிட்டிஸ் என்று சொல்கிறாய். இந்தியா நேஷனாலிட்டிஸ் என்ன, அங்கு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களை என்னவென்று சொல்வாய், இந்தியன்ஸ். அமெரிக்கா, அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மனிதர்களை என்ன சொல்லுவாய், அமெரிக்கன்ஸ். சைனா, வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்களை சைனீஸ் என்று சொல்கிறாய். ஆக ஏன் டேன் வித் நேஷனாலிட்டிஸ், அந்த தேசத்தின் முன்னாடி, அந்த தேசத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு அடையாள மொழியாக சொல்லக்கூடிய அந்த வார்த்தைக்கு முன்னாடி அது ஒன்றாக இருந்தால், அது உயிரெழுத்துடன் ஆரம்பித்தால் ஏன் அல்லது ஏ. இஸ் ஏன் இந்தியன், ஏன் போடுகிறாய், ஐ என்ற உயிரெழுத்துடன் ஆரம்பிக்கக்கூடியது, அது ஒரு இந்தியன் என்று ஒரு இந்தியனை குறிப்பிடுகிற பொழுது, ஹீ என்பது ஒருமை, படற்கையின் ஒருமை, ஹீ, அவன் ஓர் இந்தியனாக இருக்கிறான், ஓர் இந்தியன். ஏன் என்றால் ஆங்கிலத்திலே, தமிழிலே ஏன் என்றால் என்ன சொல்வீர்கள், ஏன ஓர் என்று சொல்வீர்கள், ஏ என்றால் ஒரு என்று சொல்வீர்கள்.
So he is an Indian. Avan or Indian. She is an American. Aval or America pinnakirikkiral. He is a Japanese. A Japanese. J enbadu meyyalathu. Aagayal a payanpaduthigirai. A and an with religion. A oru and or. இவைகள் மதத்துடன் சம்பந்தப்பட்டிருக்கிறது. இஸ் எ கிறிஸ்டியன், அவன் ஒரு கிறிஸ்துவனாக இருக்கிறான். என்று வருகிறது. சிஎச்ஆர் கிரு. இஸ் எ கிறிஸ்டியன், அவன் ஒரு கிறிஸ்துவனாக இருக்கிறான். காதர் இஸ் எ முஸ்லீம், காதர் ஒரு முஸ்லீமாக இருக்கிறான். ராம் இஸ் அன் இந்து. நன்றாக நாம் அமைத்துக்கொள். அன் இந்து. எச் சவுண்ட் இல்லை, இந்து. ஐ சவுண்ட் தான் வருகிறது. எச் சவுண்ட் மறைக்கப்பட்டிருக்கிறது. எச் மறைக்கப்பட்டு அங்கே உயிரெழுத்து வருகிற பொழுது அங்கே நீ ஏன் பயன்படுத்துகிறாய்? இஸ் அன் இந்து. இந்து. ஸோ நண்பர்களே, ஏ அண்ட் த மிக மிக முக்கியம். ஆங்கிலத்திலே டெஃபினட் ஆர்டிக்கல், இன்டெஃபினட் ஆர்டிக்கல் என்று சொல்லக்கூடிய தமிழிலே இவைகளை என்னவென்று சொல்வாய்? சுட்டெழுத்துக்கள் என்று சொல்வாய். சுட்டெழுத்துக்கள் என்றால் என்ன? ஏ அன் எதை சொல்கிறது? ஒரு ஓர். தி என்று சொல்வாய். த எங்கே பயன்படுத்துவாய்? தி எங்கே பயன்படுத்துவாய்? த தி என்று சொல்லலாம். ஸோ ஏ அண்ட் தியினுடைய பயன்பாடுகள் மிக மிக முக்கியம். ஆங்கிலத்திலே அதைத்தான் நீங்கள் பார்த்தீர்கள். இதனுடைய தொடர்ச்சியான வீடியோ அடுத்ததை பார்ப்பீர்கள். தேங்க்யூ வெரி மச்.